சூப்பரான ரிங்டோன் அண்ட் வால்பேப்பர் வைக்க ஒரு சூப்பரான வெப்சைட் கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல்லுக்கு நாலு அப்படிங்கன்னா நான் அப்புறம் நிறைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பண்ணுவேன். வாங்க வீடியோ கலக்கலாம். உங்களுடைய கூகுள் ஓப்பன் பண்ணிட்டு mobcupHub.net அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். .net அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். இந்த வெப்சைட்டில் கீழே ரிங்டோன் அண்ட் வால்பேப்பர்ஸ்னு இருக்கும். ரிங்டோனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணுவீங்க. இப்போ வால்பேப்பரை கிளிக் பண்ணுறேன். ட்ரெண்டிங் வால்பேப்பர்ஸ்னு இப்படி ஸ்க்ரோல் பண்ணுங்கன்னா உங்களுக்கு நிறைய வால்பேப்பர்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது வால்பேப்பர்னு இந்த இது மாதிரி இருக்குது ஓகேங்களா. நம்ம தான் இது உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்புறமா இன்னொன்று காட்டணும். ரிங்டோனை கிளிக் பண்ணுங்கள். ட்ரெண்டிங் ரிங்டோனா ஒன்று கிளிக் பண்ணுங்கள். இப்படி இருக்கா, இங்கே டவுன்லோடு கொடுங்க. ஆட் வரும். ஆடு பண்ணிட்டு செட்டஸ் ரிங்டோன் டவுன்லோட் MP3 ஃபார் ஆண்ட்ராய்டை கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. எனக்கு பெல்லுக்கு நாள் பண்ணிங்கன்னா அப்புறம் நிறைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கைஸ்.